இருக்கு. ஹல்லேலூயா. இயேசுவே நல்லவர், கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரியவர். அவருடைய மேலான அன்புக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆயிரங்களை பார்த்தாலும் இந்த உலகத்தில் அவரை போல ஒருவர் இல்லை. ஹல்லேலூயா. அவரை நான் மறந்தா கூட அவர் என்னை மறக்கலை. ஆமென். நான் கீழே விழுந்தாலும் என்னை தூக்கி விடுறாரு. எத்தனையோ மனுஷர்கள் நம்மளை மறந்துட்டாங்க, ஆனால் கர்த்தர் மறக்கலை, கர்த்தர் மறக்கலை. ஹல்லேலூயா. மனிதர்கள் மறந்தாலும் மறக்காத தேவனுடைய அன்புக்காக ஸ்தோத்திர ஆண்டவரே. அவர் மாதிரி ஒருத்தர் இல்லைங்க, அவர் அன்பு மாதிரி ஒருத்தர் இல்லைங்க. ஒப்பிட முடியாத அன்பு அந்த அன்பு. ஆமென். ஹல்லேலூயா. அவரை விட அழகு இந்த உலகத்தில், அன்பு இந்த உலகத்தில் யாரும் இல்லை. அவரை போல ஜீவனை தர ஒருத்தரும் இல்லை. அவரை போல நம்ம கூட இருக்க இன்னொருத்தர் இல்லை. எல்லா நாளும் அவர் நம்மோடு இருக்க முடியும். அவர் மாதிரி யார் இருக்க முடியும்? ஹல்லேலூயா. நெருக்கத்தில் இக்கட்டில் நம்மளை பாதுகாக்கிற தேவன் அவரை போல யார் உண்டு? பணம் காசு செய்யாத அவர் செய்கிறாரு. ஆமென். ஹல்லேலூயா. தனிமை நேரங்களில் தவித்து நிற்கிற நேரங்களில் நான் கூட இருக்கிறேன்னு வார்த்தை சொல்றாரு பாருங்க. வார்த்தை சொல்றார், உடைஞ்சு நிற்கிற போது ஹல்லேலூயா என்ன செய்யன்னு தெரியாமல் இருக்கிற பொழுது ஆண்டவர் சொல்ற, மகனே உன் கூட இருக்கிறேன்னு வசனத்தால பேசுறாரு. அதற்காக ஸ்தோத்திரம் உண்டாவதாக, தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா. ஓ ஜீசஸ். ஹல்லேலூயா. ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடி ஜனம் இருந்தாலும் உம்மை விட அழகு இன்னும் கண்டுபிடிக்கலையே. ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடி ஜனம் இருந்தாலும் இயேசுவை போல் அழகு இன்னும் கண்டுபிடிக்கலையே. நான் உங்களை மறந்த போதும் நீங்க என்ன மறக்கவில்லை. நான் கீழே விழுந்தும் நீங்க என்ன விட்டு கொடுக்கலையே. அட மனுஷ மறந்தும் நீங்க என்ன தூக்க மறக்கலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே. உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே. உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. காசு பணம் இல்லாம, முகவரி இல்லாம, தனிமையில் நான் அழுகத நீர் மறக்கலையே. காசு பணம் இல்லாம, முகவரி இல்லாம, தனிமையில் நான் அழுகத நீர் மறக்கலையே. நான் உடைஞ்சு போய் கிடந்த, நான் நெருக்கப்பட்டு கிடந்த, என்னை ஒட்டி சேர்க்க நீங்க வந்தத நான் மறக்கலையே. என் கண்ணீரத்தான் துடைச்சி விட்டத நான் மறக்கலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே. உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே. உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடி ஜனம் இருந்தாலும் உம்மை விட அழகு இன்னும் கண்டுபிடிக்கலையே. ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடி ஜனம் இருந்தாலும் இயேசுவை போல அன்பு இன்னும் கண்டுபிடிக்கலையே. நான் உங்களை மறந்த போது நீங்க என்ன மறக்கவில்லை. நான் கீழே விழுந்தும் நீங்க என்ன விட்டு கொடுக்கலையே. அட மனுஷ மறந்தும் நீங்க என்ன தூக்க மறக்கலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே. உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே. உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. ஆயிரம் இருந்தாலும் கோடி ஜனம் நம்ம கூட இருந்தாலும், எவ்வளவோ மக்கள் இருந்தாலும், சுத்தி சுத்தி சொந்த பந்தம் நண்பர்கள் எல்லாரும் நம்ம பக்கத்துல இருந்தாலும்,
அவரை போல ஒரு அன்பு அழகு இதுவரை கண்டுபிடிக்கல ஐயா, கண்டுபிடிக்கல ஐயா. உங்களை போல பேச யாருண்டு? உங்களை போல அரவணைக்க யாருண்டு? உங்களை போல காப்பாற்ற யாருண்டு? உங்களை போல நேசிக்க யாருண்டு? உங்களை போல நடத்த யாருண்டு? உங்களை போல தேவைகளை சந்திக்க யாருண்டு? உங்களை போல சுகமாக்க யாருண்டு? உம்மை போல் யாரும் இல்லை. நல்ல கையை தட்டி கத்தரை துதிங்க பார்க்கலாம். அவரை போல இல்ல. எத்தனையோ நேரம் பணம் இல்லாம, ஒரு நம்பிக்கை இல்லாம தனிமையில் அழுத நாட்கள் உண்டு. ஆனா கர்த்தர் நம்மளை மறக்கல, தேவன் மறக்கல. உடைஞ்சு போய் நொறுங்கி போய் என்ன செய்ய தெரியாம அழுது தகைத்து கிடந்த போது, எல்லாரும் கைவிட்டு தனிமையில் தவித்த போது, ஆண்டவர் தான் என்ன மறக்கலையே. என் கண்ணீரெல்லாம் அவர் துடைத்தார் ஐயா. நம்பினவர்கள் நம்மை துக்கப்படுத்தின போது, நம்பினவர்கள் கைவிட்ட போது, எல்லாரும் நம்மை விட்டு போனாலும் இயேசு நம்மோடு கூட தனிமையில் இருந்தார். ஆராதிப்பேன் அழகே, என்ன மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்ன மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. காசு பணம் இல்லாம, முகவரி இல்லாம, தனிமையில் நான் அழுதத நீர் மறக்கலையே. காசு பணம் இல்லாம, முகவரி இல்லாம, தனிமையில் நான் அழுதத நீர் மறக்கலையே. நான் உடைஞ்சு போய் கிடந்த, நான் நெருக்கப்பட்டு கிடந்த, என்னை ஒட்டி சேர்க்க நீங்க வந்தத நான் மறக்கலையே. என் கண்ணீரத்தான் தொடச்சி விட்டத நான் மறக்கலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. உம்மை ஆராதிப்பேன் அன்பே, என்னை மன்னிக்க வந்த அன்பே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. ஆயிரங்கள் பார்த்தாலும், கோடி ஜனம் இருந்தாலும், உம்மை விட அன்பு இன்னும் கண்டுபிடிக்கலையே. ஓ, ஆயிரங்கள் பார்த்தாலும், கோடி ஜனம் இருந்தாலும், உம்மை விட அன்பு இன்னும் கண்டுபிடிக்கலையே. நான் உங்களை மறந்த போது நீங்க என்ன மறக்கவில்லை. நான் கீழே விழுந்தும் நீங்க என்ன விட்டு கொடுக்கலையே. அட மனுஷ மறந்தும் நீங்க என தூக்க மறக்கலையே. உம்மை ஆராதிப்பேன் அன்பே, என்னை மன்னிக்க வந்த அன்பே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அன்பே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. இந்த உலகத்துல நான் ரொம்ப உன்னை நேசிக்கிறேன்னு சொல்ற மனிதர்கள் நிறைய பேர் இருக்கலாம். சிலருடைய அன்பு உண்மையா கூட இருக்கலாம். ஆனா நிறைய அன்புகள் மாறி போயிடுச்சு. எத்தனையோ அன்புகள் எல்லாம் கரைந்து போனது. சமீபத்தெல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க, ஒருவன் உனக்காக உயிரை கூட கொடுப்பன்னு ஒரு பொண்ணை காதலிச்சு மலையின் மேல் கொண்டு போய் அவளை உருட்டு விட்டி கொன்றதை செய்திகளில் படிச்சிருப்பீங்க. உனக்காக என்ன வேணாலும் செய்வேன், உனக்காக எதை வேணாலும் பண்ணுவேன், உனக்காக என்னையே தர்றேன்னு சொல்லி அன்பு கூறுகிறேன் என்று சொன்ன பலருடைய அன்புகள் எல்லாம் மாயமாய் மறைந்து போனது. ஹல்லேலூயா. சின்ன வயசுல வளரும் போது ஒருத்தருக்கொருத்தர் அன்பா இருந்தவங்க பிரிஞ்சது உண்டு. ஒரே குடும்பத்துக்குள்ள ஒட்டுக்கா பிறந்து எட்ட பிள்ளைகளா கூட வளர்ந்து சொத்துக்காக அடிச்சுக்கிட்டதெல்லாம் உண்டு. பணம் பலருடைய அன்பை இல்லாமல் போக செய்திருக்கிறது. ஒரு வகுப்புல படிச்ச ஆட்கள், காலமெல்லாம் நம்ம ஒரு நாளும் பிரியக்கூடாதுன்னு சபதம் எடுத்தவங்க கூட படிச்சு வேலைக்கு போன பிறகு எங்க இருக்காங்கன்னு தெரியாம போனவங்க இருக்காங்க. நெருங்கிய நண்பன் தான் உதவிக்காக தேடி வந்துட்டான்னு உன்னை தெரியாதுன்னு சொன்னவர்கள் உண்டு.
கணவனுடைய அன்பு மறைந்து போகும், மனைவியின் அன்பு மறைந்து போகும், பிள்ளையின் அன்பு பிரிந்து போகும், சொந்தங்களுடைய அன்பு செத்து போகும். இயேசுவின் அன்பு என்றென்றைக்கும் இருக்கும். இயேசுவின் அன்பு என்றென்றைக்கும் இருக்கும். மகளே, சகோதரா, இயேசுவின் அன்பு உன் வாழ்நாள் எல்லாம் இருக்கும். இயேசுவின் அன்புக்கு இணையாக ஒண்ணு இல்ல. அவர் உன்னை விட்டு போக மாட்டாரு. எல்லாம் போனாலும் உன் கூட இருப்பாரு. பணம், காசு, பணம், சொத்து, சுகம் எதுவும் இல்லாட்டாலும் இயேசு உன்னோடு இருப்பார். ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடி ஜனம் இருந்தாலும் உம்மை விட அழகு கண்டுபிடிக்கலையே. அவருடைய அழகே அன்புதான் அழகு. அழகுன உடனே அவரை சரீர அழகை பத்தி சொல்லல. இயேசுவின் அழகு எங்க இருக்குன்னா அவருடைய அன்புல தான் இருக்கு. அவருடைய அன்புல தான் அந்த அழகு இருக்கு. அவர் நேசிக்கிற அன்பு. என் பிரியமே, நீ ரூபவதி. உள்ளான அலங்காரம் இயேசுவின் இடத்தில் இருக்கிறது. உண்மையான அலங்காரம். ஆயிரங்கள் பார்த்தாலும், நீங்க சொல்லணும் அந்த வார்த்தையை, கோடி ஜனம் இருந்தாலும் உம்மை விட அழகு கண்டுபிடிக்கலையே. அன்புன்னு சொல்வோம். ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடி ஜனம் இருந்தாலும் உம்மை விட அன்பு இன்னும் கண்டுபிடிக்கலையே. ஓ, ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடி ஜனம் இருந்தாலும் உம்மை விட அன்பு இன்னும் கண்டுபிடிக்கலையே. ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடி ஜனம் இருந்தாலும் இயேசுவை போல் அன்பு இன்னும் கண்டுபிடிக்கலையே. நான் உங்களை மறந்த போது நீங்க என்ன மறக்கவில்லை. நான் கீழே விழுந்து நீங்க என்ன விட்டு கொடுக்கலையே. அட மனுஷ மறந்து நீங்க என்ன துக்க மறக்கலையே. உம்மை ஆராதிப்பேன் அன்பே, என்னை மன்னிக்க வந்த அன்பே. உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. உம்மை ஆராதிப்பேன் அன்பே, என்னை மன்னிக்க வந்த அன்பே. உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. ஆண்டவருடைய அன்புக்காகவும் அவர் நமக்காக செய்த இரக்கத்துக்காகவும் எவ்வளவோ நன்றி நாம் சொல்ல வேண்டும் ஐயா. ஹல்லேலூயா. இயேசுவின் அன்பை அறிந்தவர்கள், ருசித்தவர்களும் பலர். இயேசுவின் அன்பை விட்டு போனவர்கள் பலர். ஆனால் அவருடைய அன்போடு இணைந்து இருப்பதற்கு நமக்கு ஒரு பாக்கியத்தை ஆண்டவர் கொடுத்தார். யூதாசை போன்றவர்கள், இன்னும் பல அற்புதங்களுக்காக மட்டும் வந்தவர்கள், இயேசுவின் அன்பை ருசித்தும் அவர்கள் அவரை மறந்து போனவர்கள், காட்டிக் கொடுத்தவர்கள், மறுதலித்தவர்கள் ஏராளம் இருந்தாலும் இன்னும் இயேசு மட்டும் எனக்கு போதும் என்று கண்ணீரிலும் அவருக்காக நிற்கிற ஒரு தேவ பிள்ளைகளாய் நிற்க செய்திருக்கிறாரே. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.